அனைவரையும் ஒரு புதிய விடியலிலும் ஒரு புதிய காலை பொழுதிலும் ஒரு புதிய நாளிலும் அழைத்து நிற்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று எனக்கும் உங்களுக்கும் ஒரு வெற்றியின் நாள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வெற்றியின் நாளிலே, ஞாயிறு ஆராதனையிலே அவரை நான் நீங்களும் மகிமைப்படுத்தும்படியாகவும் அவரை கனம் பண்ணும்படியாகவும் கடந்த வாரம் முழுவதும் அவர் எங்களோடு கூட இருந்து எங்களை போஷித்தார், வழிநடத்தினார், பாதுகாத்தார். அது மட்டுமில்லாமல் எங்களுடைய இதர தேவைகளையும் அவர் எனக்கும் உங்களுக்கும் செய்து கொடுத்திருக்கிறார், சந்தித்திருக்கிறார், எங்களை பலப்படுத்தி இருக்கின்றார். இந்த கொள்ளை நோயின் இந்த பயங்கரமான சூழ்நிலைகளிலிருந்து அவர் எங்களை இட்டவரையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து, கழுகு போல சுமந்து அவர் எங்களோடு எப்பொழுதும் கூட இருந்து வருவதால் நான் நீங்களும் பிழைத்துக் கொண்டோம். அன்பின் பிள்ளைகளே, உப ஆகமம் 32வது அதிகாரம் 10வது வார்த்தை சொல்லுகிறது, அவர் என்னையும் உங்களையும் கண்ணின் மணி போல பாதுகாக்கின்ற தேவன். அவர் என்னையும் உங்களையும் கண்ணின் மணி போல பாதுகாக்கின்ற தேவன். அவரை ஆராதிக்கும்படியாகவும் அவரை மகிமைப்படுத்தும்படியாகவும் அவரோடு நாங்கள் பேசும்படியாகவும் அவரோடு உறவாடும்படியாகவும் அவரை நோக்கி பார்க்கும்படியாகவும் எங்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் அவருடைய பாதத்திலே ஒப்படைக்கும்படியாகவும் எனக்கும் உங்களுக்கும் அன்பின் பிள்ளைகளே ஒரு நாள் கூட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு புதிய நாள் எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் கண்ணின் மணி போல பாதுகாக்கின்றது. சங்கீதம் 56:8 சொல்லுகிறது, அவர் என்னுடையதும் உங்களுடையமான அலைச்சல்களை எல்லாம் அவர் எண்ணி வைத்திருக்கிறார். எங்களுடைய அலைச்சல்களை எல்லாம் அவர் பதிவேட்டிலே பதிந்து வைத்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் எங்களுடைய கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அவர் தன்னுடனே சேர்த்து வைத்திருக்கிற ஒரு தேவனை நான் நீங்களும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பின் பிள்ளைகளே, கடந்த இரவு முழுவதும் நாங்கள் எப்படி பாதுகாக்கப்பட்டோம் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து அவர் எங்களை பாதுகாத்ததால் நானும் நீங்களும் பிழைத்துக் கொண்டோம் என்பதை நாங்கள் அறியும்படியாக அவர் எனக்கும் உங்களுக்கும் ஒரு ஆராதனை வேளையை அவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வேளையிலே நீ ஆராய்ந்து பார், எப்படி பிழைத்துக் கொண்டாய். இரவு படுக்கைக்கு போனவர்கள் பலர் பிழைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் நீ எப்படி பிழைத்துக் கொண்டாய்? என்னை ஆராதி, என்னை மகிமைப்படுத்து, என்னை கனம் பண்ணு. 34வது சங்கீதம் 10வது வார்த்தை சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒரு நன்மையும் குறைவுபடாது. அவர் என்னையும் உங்களையும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் அவர் இந்த காலத்திலே பசி, பட்டினி, பஞ்சம், கொள்ளை நோய், இயற்கை அழிவுகள், செயற்கை அழிவுகள், இன்னும் சொல்ல முடியாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீர்குலைத்து, அமைதியை குலைத்து, மரணத்துக்கிடையே இட்டு செல்லுகின்ற எவ்வளவோ காரியங்கள் ஒரு கணப்பொழுதிலே உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற அன்பின் பிள்ளைகளே, கர்த்தர் இவைகள் அனைத்திலும் இருந்து அவர் என்னையும் உங்களையும் பாதுகாத்து வருகிறார். 84வது சங்கீதம் 1வது வார்த்தை சொல்லுகிறது,
சேனைகளின் கர்த்தாவே, சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசல் தலங்கள் எவ்வளவு இன்பமானது, எவ்வளவு சந்தோஷமானது, எவ்வளவு மகிழ்ச்சியானது. யோசுவா 1 அதிகாரத்திலே 5வது வார்த்தை சொல்லுகிறது, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நானும் நீங்களும் அவரை ஆராதிக்க ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த, அவருக்கு கிட்டே நாங்கள் வரும் பொழுது, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, அவர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிக்கின்ற தேவனாகவும் வழி நடத்துகின்ற தேவனாகவும், அவர் எங்களை பலப்படுத்துகின்ற தேவனாகவும் இருக்கிறார். ஆமென். 84வது சங்கீதம் 5வது வார்த்தை சொல்லுகிறது, உம்முளே பலன் கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். உண்மையிலே பலன் கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். வேறிடத்தில் 1000 நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. ஏனெனில் அவருடைய சன்னிதானத்திலே அமைதி இருக்கின்றது, ஆறுதல் இருக்கின்றது, சுகம் இருக்கின்றது, விடுதலை இருக்கின்றது. ஸ்தோத்திரம் ஆண்டவர். உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். அவரை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்தும், அவரை கீர்த்தனம் பண்ணும். கர்த்தாவே, உம்மாலே நானே பிழைத்துக் கொண்டேன். அன்பின் பிள்ளைகள், அவர் எங்களை இந்த வேளையிலே அவர் பலப்படுத்த விரும்புகிறார், எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், எங்களோடு உறவாட அவர் விரும்புகிறார். எசாயா அதிகாரம் 41:10 சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன் தேவன், நான் உன் தேவன், நான் உன் தேவன், அஞ்சாதே, நான் உன் தேவன், நான் சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர். ஆதியும் மந்தமும் ஆனவரே, அல்பா ஒமேகாவும் ஆனவரே. அவர் ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர். அவர் பிந்தினவரும் முந்தினவருமாய் இருப்பவர். அவர் இருந்தவரும் இருப்பவரும் இனிமேலும் வர இருப்பவருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தர், பரிசுத்தர், அவர் பரிசுத்தர். அவர் ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர். அவரை ஆராதிப்போம். ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பா ஒமேகாவும் ஆனவரே. ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பா ஒமேகாவும் ஆனவரே. ஆராதனை உமக்கு, ஆராதனை, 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 ஆராதனை உமக்கு, ஆராதனை. ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பா ஒமேகாவும் ஆனவரே. ஆதியும்
அந்தமும் ஆனவரே, அல்வா ஒமேகாவும் ஆனவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்தார். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றினார். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றி, உம்மை பாடுவதும் உம்மை கீர்த்தனம் பண்ணுவதும் உம்மை மகிமைப்படுத்ததும் எவ்வளவு இன்பமானது ஆண்டவரே. ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. பிள்ளைகளே, 2 தீமோத்தேயு அதிகாரம் 1 வார்த்தை 7 சொல்லுகிறது, அவர் எனக்கும் உங்களுக்கும் பயமுள்ள ஆவியை கொடாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை அவர் எனக்கும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாங்கள் பலப்படும்படியாக இந்த பூமிக்கு எதிரான வாழ்க்கைகளை நாங்கள் எதிர்த்து நிற்கும்படியாக அவர் எனக்கு உங்களுக்கு பலம் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். எனக்கு உங்களுக்கு பலம் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அந்த பலத்தோடு நானும் நீங்கள் தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு புதிய நாள் எனக்கும் உங்களுக்கு கூட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நானும் நீங்களும் அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவரை ஆராதிக்க ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த, அவரை கனம் பண்ண, அவருக்கு அருகே நாங்கள் வரும்பொழுது எத்துணை இன்பமானது, எத்துணை ஆறுதலானது. வல்லவரே, ஆராதனை ஆராதனை, வல்லவரே நல்லவரே, ஆராதனை ஆராதனை. பரிசுத்தரே
பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம் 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 தேவ பிரசன்னம் இன்னும் உம்மை அறியணுமே இன்னும் உம்மை அறியணுமே இன்னும் கிட்டி சேரணுமே இன்னும் கிட்டி சேரணுமே. கர்த்தாவே, சேனைகளின் கர்த்தாவே, நான் உம்மை இன்னும் அறியணும் ஆண்டவரே, இன்னும் உம்மை கிட்டி சேரணும் ஆண்டவரே. இந்த உலகத்திலே நான் பலன் கொண்டு இந்த உலகத்திலே வாழ, இந்த உலகத்தை வெற்றி கொள்ள, இந்த உலகத்திலே எனக்கு எதிராக வருகின்ற போராட்டங்கள் எல்லாவற்றையும், இந்த உலகத்திலே எனக்கு எதிராக வருகின்ற சோர்வுகள் எல்லாவற்றையும், என்னுடைய எல்லா பலவீனங்களையும் நான் எதிர்த்து நிற்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எனக்கு தேவை ஆண்டவரே. இன்னும் உம்மை அறியணும் ஆண்டவரே, இன்னும் கிட்ட நான் சேரணும் ஆண்டவரே. அவரை நோக்கி சொல்வோம், ஆண்டவரே, ஆண்டவரே, பலத்தினாலும் அல்ல ஆண்டவரே, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும் என்ற உம்முடைய வார்த்தைக்கு அமைவாக ஆண்டவரே, உம்மிடத்திலே இன்னும் கிட்டி சேர்ந்து ஆண்டவரே, உம்மும் இன்னை அதிகமாய் அறிந்து ஆண்டவரே, நான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ நான் ஆசைப்படுகிறேன் ஆண்டவரே. இன்னும் உம்மை அறியணுமே இன்னும் உம்மை அறியணுமே இன்னும் கிட்டி சேரணுமே இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம் எனக்கொரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எல்லோரும் சொல்வோம், எனக்கொரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எசாயா 66வது அதிகாரம் 13வது வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் ஒரு தாய் ஒரு பிள்ளையை தேற்றுவது போல அவர் என்னை உங்களை தேற்றி வருகின்றார். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல அவர் என்னை உங்களை தேற்றி வருகிறார். அது மட்டுமில்லை, 1 பேதுரு அதிகாரம் 1 வார்த்தை 19 சொல்லுகிறது, குற்றமற்ற மாசற்ற விலையேற பெற்ற தன்னுடைய கல்வாரி திரு ரத்தத்தினாலே அவர் என்னை உங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையான
வழியே நீயாவாய், உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே நீயாவாய், நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா, நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா. அவர் எங்களுடைய உயிரின் ஊற்று, உண்மையின் வழியே, என்னை வழி நடத்துகின்றவரே, உறவின் பிறப்பே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகும், வேறிடத்தில் 1000 நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் வாழுகின்ற அந்த ஒரு நாள் மேலான தகப்பனே, மேன்மையானது தகப்பனே, சந்தோஷமானது தகப்பனே, அது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கும். நன்றி அப்பா, உம்மை ஆராதிக்கின்றோம் ஐயா. இந்த ஆராதனை வேளையில உம்மை மகிமைப்படும். என் கண்ணீரை காண்பவரே, என்னுடைய அவமானங்களை காண்பவரே, என்னுடைய வேதனைகளை காண்பவரே, என்னுடைய அலைச்சல்களை உம்முடைய பதிவேட்டிலே பதிந்து வைத்திருப்பவரே, பயப்படாதே என்றவரே, நான் உன் தேவன் என்றவரே, நீ எனக்கு சொந்தமானவன் என்று சொன்னவரே, உம்மை ஆராதிக்கின்றோம் ராஜா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ராஜா, உம்மை கனம் பண்ணுகிறோம் ராஜா. உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய், உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே நீயாவாய், நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, புதிய நாள் தந்தீரே நன்றி ராஜா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும் நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும் ஆராதிப்பேன் உம்மை நான், உம்மை மனதுடன் ஆராதிப்பேன் உம்மை நான், உம்மை மனதுடன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை. என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை ஒருபொழுதும் மறவாதே. அவர் என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு பாதுகாத்தார்.
பாவங்களை எல்லாம் மன்னித்தார், என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார், என் நோய்களை எல்லாம் குணப்படுத்தினார். என்னுடைய அக்கிரமங்களுக்கும் பாவங்களுக்கும் மீறுதலுக்கும் தக்கதாய் அவர் என்னை தண்டிக்காமல், என் மேல் கோபம் கொள்ளாமல், என் மேல் எரிச்சம் கொள்ளாமல், கிழக்குக்கு மேற்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறது அவ்வளவு தூரமாய் அவர் என்னை உங்களையும் மன்னித்தார். விலை போகாத பாத்திரம் நான் வேறுத்து தள்ளாமலே. ஆமென். சோத்திரமான விலை போகாத பாத்திரம் ஆண்டவர், என்னை நீ வெறுத்து தள்ளாமல் ஆண்டவரே, என்னை ஏற்றுக்கொண்டதால் உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்திடுவேன், என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டிடுவேன். துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. என் பலன் எல்லாம் நீர்தான் ஐயா, என் பிரியமும் நீர்தான் ஆண்டவரே, என் பலன் எல்லாம் நீர்தான் ஆண்டவரே. உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. சோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இரக்கம் உள்ளவரை உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா. சோத்திரம் ஆண்டவரே. சோர்ந்து போகின்றவனுக்கு பலன் கொடுக்கின்றவரே, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற சேனைகளின் கர்த்தாவே உம்மை ஆராதிக்கின்றோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சோர்ந்து போகிற வேளைகளில் எல்லாம் உம்முடைய வார்த்தையினாலே இடைக்கட்டி பலப்படுத்துகிறவரே, உம்முடைய பாடல்கள் ஊடாக பலப்படுத்துகிறவரே, உம்முடைய பாடல்கள் ஊடாக சோர்வுகளை அகற்றுகின்றவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. தகப்பனே, என்னுடைய ஜெப வேளையிலே உம்மிடத்தில் ஓடி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. உம்மோடு உறவாடுவதற்கு ஓடி வந்திருக்கிறேன் ராஜா. சோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. எந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. நன்றி ஆண்டவரே. என்னுடைய இருதயத்தை காண்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நன்றி ஆண்டவரே. நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான் ஆண்டவரே, நான் மரித்தாலும் உம்மோடுதான் ஆண்டவரே. மரித்தாலும் உம்மோடுதான்
அல்லேலூயா தேவனுக்கே அல்லேலூயா ராஜனுக்கே அல்லேலூயா தேவனுக்கே அல்லேலூயா ராஜனுக்கே தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் என்றுமே வாழ்கின்றார். சோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ. எல்லா துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. எல்லா துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. ஆராதனை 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 என் அன்பர் இயேசுவுக்கே, என் அன்பர் இயேசுவுக்கே. இருந்தவரும் இருப்பவரும் இனிமேலும் வர இருப்பவருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். கோடான தூதர்களாலும் கேராபீன்களாலும் சேராபீன்கள் 12 மூப்பர்களாலும் பரலோகத்திலே போற்றப்படும் ஓயாத அவருடைய உயிருள்ள நாமத்தை நானும் நீங்கள் ஆராதித்துக் கொண்டு அவரை மகிமைப்படுத்திக் கொண்டு அவர் ஆராதனைக்கு உரியவர், போற்றுவதற்குரிய அவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் மனது உருகுகின்றது. அவர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருந்து அவர்களை பலப்படுத்துகிறார். எது இருந்ததோ இல்லையோ கர்த்தர் என்று எனக்கு ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். எது இருந்ததோ இல்லையோ இன்று அவரை ஆராதிக்கும்படியாக அவர் என்னை அழைத்திருக்கிறார். எளிமையான என்னையும் அவர் அதிகாலை வேளையிலே தட்டியளி தன்னுடைய பரிசுத்த பிரசங்கத்துக்கு அழைத்து ஆராதி, நீ என்னை ஆராதி, நீ என்னை மகிமைப்படுத்து. அவன் என்னை வாஞ்சியோடு கேட்கிறார். எளிமையான எங்களையும் என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களையும் என்றும் நினைப்பவரே. அவர் எளிமையான எங்களை அவர் கைவிட்டு விடவில்லை, அவர் ஒதுக்கி விடவில்லை, அவர் எங்களை வெறுத்து விடவில்லை. எங்களுடைய எளிமை அவருக்கு தெரியும், எங்களுடைய ஏழ்மை அவருக்கு தெரியும், எங்களுடைய பலவீனம் அவருக்கு தெரியும், எங்களுடைய உண்மை அவருக்கு தெரியும், எங்களுடைய கண்ணீர் அவருக்கு தெரியும், எங்களுடைய அங்கலாய்ப்பு அவருக்கு தெரியும், எங்களுடைய
வெறுமை அவருக்கு தெரியும், எங்களுடைய நோய் அவருக்கு தெரியும், எங்களுடைய பசி தெரியும், பட்டினி தெரியும். அப்படி தெரிந்தும் அவர் என்னையும் உங்களையும் அழைத்திருக்கின்றார் என்றார், அவர் என்னையும் உங்களையும் நேசிக்கின்றார் என்றார், அவர் என்னையும் உங்களையும் பாடும்படியாக அழைத்திருக்கின்றார் என்றார், அவர் என் மேலும் உங்கள் மேலும் பெரிய அன்பு வைத்திருக்கிறார். அவருடைய அன்பு பெரியது, இரக்கம் பெரியது, கிருபை பெரியது, அவருடைய தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருணியத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருணியத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. எத்தனை பேர் சொல்ல முடியும்? என்னோடு சேர்ந்து அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? உடைய அன்பு பெரியதாண்டவர், அதெல்லாம் நான் பிழைத்துக் கொண்டேன். உம்முடைய இரக்கம் பெரியதாண்டவரே, அதனால் நான் உயிர் வாழ்கின்றேன் ஆண்டவரே. உம்முடைய கிருபை பெரியதாண்டவரே, அதனால் நான் பாதுகாக்கப்பட்டேன் ஆண்டவரே. உம்முடைய தயவு பெரியதாண்டவரே, அதனால் நான் உம்முடைய சொந்த பிள்ளையானேன் ஆண்டவரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருணியத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருணியத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. கர்த்தர் செய்ய நினைத்தது தடபடவில்லை, சகலத்தையும் நன்மையாய் செய்து முடித்தீரே. கர்த்தர் செய்ய நினைத்தது தடபடவில்லை, சகலத்தையும் நன்மையாய் செய்து முடித்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. நன்றி ஆண்டவர், சோத்திரம் ஆண்டவர், நன்றி அப்பா. இந்த நாளிலே ஆண்டவரே, எனக்கு ஒரு புதிய நாளை கூட்டி கொடுத்த ஆண்டவரே, இந்த நாளிலே உம்மை ஆராதிக்கும்படியாக, உம்மை மகிமைப்படுத்தும்படியாக எளிமையான எண்ணெயும் ஆண்டவரே உம்முடைய இருதயத்திலே வைத்து நினைத்து அதிகாலை வேளையிலே தட்டி எழுப்பி உம்முடைய பிரசன்னத்துக்கு என்னை அழைத்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவர். பிள்ளைகளே, சங்கீதம் 55:17 வார்த்தை சொல்லுகிறது, அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவரின் சத்தத்தை கேட்பார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் முறையிடுவேன், அவரின் சத்தத்தை கேட்பார். 2 காரியங்களை இந்த
வார்த்தையிலே பார்க்கின்றோம். ஒன்று, தாவீது ராஜா ஒரு நாளைக்கு 3 முறை தான் தேவனை மகிமைப்படுத்துவதாகவும், ஒரு நாளைக்கு 3 தடவைகள் குறைந்தபட்சம் நான் அவரை ஆராதிக்கின்றேன், அவரை தேடிச் செல்லுகிறேன், அவருடைய சன்னிதானத்திலே அமர்ந்திருக்கிறேன், அவருடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக சென்று காத்திருக்கின்றேன், அவரோடு உறவாடுகிறேன், அவரோடு பேசுகின்றேன், அவரை மகிமைப்படுத்துகிறேன், அவரை கனம் பண்ணுகிறேன், அவரை சோத்திரம் பண்ணுகிறேன். கர்த்தாவே, நீர் என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் போதுமானவர் என்பதை நான் அறிக்கை பண்ணுகிறேன். அதோடு ஒரு காரியத்தை காட்டுகிறார், அவரின் சத்தத்தை கேட்பார். அப்படி என்றால் தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் அவரை ஆராதிக்க ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த கனம் பண்ண என்னுடைய இருதயத்திலே இருக்கிற வேண்டுதல்களை, என்னுடைய இருதயத்திலே இருக்கின்ற எண்ணங்களை, என்னுடைய இருதயத்திலே இருக்கின்ற விண்ணப்பங்களை, என்னுடைய இருதயத்திலே இருக்கின்ற விருப்பங்களை, என்னுடைய ஆசைகளை, என்னுடைய எதிர்பார்ப்புகளை, என்னுடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார். ஆமென். தாவீது ராஜா சொல்லுவார், நான் தேவனை தேடுகின்ற வேளைகளில் எல்லாம், அவரை கனம் பண்ணுகின்ற வேளைகளில் எல்லாம், அவரை மகிமைப்படுத்துகின்ற வேளைகளில் எல்லாம் அவரின் சத்தத்தை கேட்பார், என்னுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்பார், என்னுடைய அங்கலாய்ப்பின் சத்தத்தை கேட்பார், என்னுடைய வேதனையின் சத்தத்தை கேட்பார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, என்னை உயர்த்துகிற எந்த ஸ்தானத்திலும் இருந்து நான் இறங்கி வந்து அவனை ஆசீர்வதிப்பேன், அவனை கனம் பண்ணுவேன், அவனை மகிமைப்படுத்துவேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்து என்னை உள்ளே அழைத்தால் நான் அவனோடு பந்தயம் வந்து போஜனம் பண்ணுவேன். அப்படி என்றால் அவனோடு உறவாடுவேன், அவனோடு சந்தோஷமாயிருப்பேன், அவனோடு மகிழ்ச்சியாயிருப்பேன். அவன் எவ்வித பாவியாக இருந்தாலும், எவ்வித துரோகியாக இருந்தாலும், என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்து என்னை உள்ளே அழைத்தால் நான் அவரோடு சேர்ந்து போஜனம் பண்ணுவேன். அதைத்தான் தேவன் சொல்லுகிறார், என்னை உயர்த்துகிற எந்த ஸ்தானத்திலும் இருந்து இறங்கி வந்து நான் அவனை ஆசீர்வதிப்பேன். தாவீது ராஜா சொல்லுகிறார், அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் நான் தியானம் பண்ணி அவரின் சத்தத்தை கேட்கிறார். அதே தாவீது ராஜா 34வது சங்கீதத்திலே 1வது வார்த்தையிலே சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன். நான் காலையிலும் மாலையிலும் மதியத்திலும் இரவு வேளையிலும் நான் அவரை கனம் பண்ணினால் எனக்கு போதாது, எனக்கு மனதிலே திருப்தி இல்லை. நான் 4 வேளைகளிலும் தேவனை ஸ்தோத்தரித்தாலும், அவரை கனம் பண்ணினாலும், அவரை மகிமைப்படுத்தினாலும் எனக்கு அது போதாது ஆண்டவரே, எனக்கு அது போதாது ஆண்டவரே என்று சொல்லிவிட்டு தாவீது ராஜா சொல்லுகிறார் 34வது சங்கீதத்திலே 1வது வார்த்தை, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இதனால் தான் தாவீதோடு தேவன் நடந்தார், தேவனோடு தாவீதும் நடந்தார். பல வேளைகளிலே தாவீதுட வாழ்க்கையிலே வேதத்தை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும், தாவீதுட வாழ்க்கையிலே ஒரு சூழலிலே வந்த அவமானம், கண்ணீர், பாதிப்பு, தன்னுடைய உயிருக்கு பயந்து தாவீது ஓடி ஒளித்து கொண்ட சூழ்நிலைகள், தாவீதோடு கூட
இருந்தவர்களாலே ஆபத்து, தாவீதுடைய பிள்ளையாலே ஆபத்து. உறவுகள் எல்லாரும் தாவீதை கொலை செய்ய கலைத்து தாவீது ஒளித்து மறைந்து வாழ்ந்த வேளைகளிலும் கர்த்தரின் கேடகம், அவரின் கோட்டை, அவரின் அடைக்கலம், நான் நம்பியிருக்கும் தேவன், அவர் கண்மலையானவர். இப்படி எந்த நேரமும் தேவனை அவர் துதித்துக் கொண்டிருந்தார். அதனாலே தாவீது பிழைத்துக் கொண்டார். நானும் நீங்களும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அவரை ஆராதிக்கின்றோம், எவ்வளவு நேரத்தை கொடுக்கின்றோம், எப்படி அவரை நானும் நீங்களும் மகிமைப்படுத்துகின்றோம். ஆண்டவருடைய வார்த்தை பொய்யான வார்த்தை அல்ல. அவர் சொல்லுவார், என்னை உயர்த்துகிற எந்த ஸ்தானத்திலும் இருந்து இறங்கி வந்து நான் அவரை ஆராதிப்பேன், மகிமைப்படுத்துவேன், அவனை கனம் பண்ணுவேன், சோத்திரம் செய்வேன். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். எங்களை கனம் பண்ண அவர் விரும்புகிறார். எப்படி எனில், நானும் நீங்களும் அவரோடு உறவு வைக்கும் பொழுது, அவரை நேசிக்கும் பொழுது, அவரை தேடும் பொழுது, அவர் எங்களையும் தேடி வருகின்ற தேவனாக அவர் இருக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலே நானும் நீங்களும் தேவனை நாங்கள் கனம் பண்ணாவிட்டால், எது இருந்ததோ எது இல்லையோ, ஒரு இனம் புரியாத, சொல்ல முடியாத ஒரு அங்கலாய்ப்பு எங்களுக்குள்ளே காணப்படுவதை நாங்கள் உணருவோம். அன்பின் பிள்ளைகளே, அதைத்தான் யோபு சொல்லுகிறார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், ஆனால் கர்த்தர் என்னோடு இருக்கின்றார் என்பதை யோபு விசுவசித்தார். அதே போல நானும் நீங்களும் அவரை விசுவசிக்கும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது, அவர் என்னையும் உங்களையும் அவர் மகிமைப்படுத்துகிற தேவனாக அவர் இருக்கின்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் பாதுகாப்பும் இப்பொழுது உங்களோடும் உங்கள் அனைவரோடும் இருக்க கடவதாக. ஆமென்.